ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஆக்னிக்கான ஃபேஸ் பேக் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள் கடலை மாவு. இது பருக்களை க்யூர் பண்ணும், ஆயில்னஸை ரெடியூஸ் பண்ணும், டெட் ஸ்கின் செல்ஸை எக்ஸ்பாலியேட் பண்ணும். அடுத்து நம்ம டர்மரிக் மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். இது பருக்கள் இருந்தால் க்யூர் பண்ணும், ஸ்கின்ல ப்ராப்ளம் இருந்தாலையும் க்யூர் பண்ணும். அப்புறம் க்ளோவாகவும் வச்சுக்கும் நம்ம ஸ்கின்னை. அப்புறம் நம்ம தேன் எடுத்துக்கலாம். சுத்தமான தேன், இது ஸ்கின்னை மாய்ஸ்டராக வச்சுக்கும். அடுத்து நம்ம லெமன் எடுத்துக்கலாம். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது. ஸோ ஸ்கின்னில் இருக்கிற டேமேஜை ரெடியூஸ் பண்ணும், ஸ்கின்னை லைட்டன் பண்ணும். அடுத்து இப்போ நம்ம பேக் செஞ்சுக்கலாம். இப்போது நான் லெமனை கட் பண்ணி அதை ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துக்கிறேன், பிழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன், உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூள், எனக்கு கஸ்தூரி மஞ்சள் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இது சாதா மஞ்சள் கொஞ்சமாக தேவைப்படுது, ஸோ நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். தேன் ஃபேஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது அந்த காலத்துலேருந்து ஃபேஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. இது பருக்களும் இருந்தால் க்யூர் பண்ணும். இது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கிறத எடுத்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஃபேஸில் இருக்கிற அழுக்கு, டர்ட்ஸு, ஸ்வெட்ஸு எல்லாமே ரிமூவ் பண்ணி நம்ம டோனை இன்க்ரீஸ் தான் பண்ணும். இப்போ 4த்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பத்தலைன்னா லெமன் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. இப்போ நான் பேக் போட்டு காமிக்கிறேன், நான் கையில் போட்டுக்கிறேன், நீங்கள் ஃபேஸில் போட்டுக்கோங்க. இந்த பேக் ரொம்ப ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வீக்லி 3 days யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டு நீங்கள் விட்டுடுங்க. இப்போ நான் நல்லா பேக் போட்டுட்டு உங்களுக்கு 20 minutes கழித்து காமிக்கிறேன். இது பருக்கள் கண்டிப்பாக குறையும். ஏன்னா மஞ்சள் இருக்குது, மஞ்சள் இதில் இருக்கிற எல்லா பொருளும் கண்டிப்பாக பருக்களை குறைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நான் வெட் டிஷ்யூ வச்சு வைப் பண்ணிக்கிறேன். நீங்கள் கோல்டு வாட்டர் வச்சு வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ரிசல்ட் சூப்பராக காமிக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.